அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா விகேஷ். நான் 4ஆம் வகுப்பு பிரிவு படிக்கிறேன். திருநாவுக்கரசு நடுநிலைப்பள்ளி. நாம் மாநில மரமான பனைமரத்தின் மகத்துவத்தை பற்றி பேச வந்துள்ளேன். உலகில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி நம் தமிழ் மொழி. செந்தமிழ் எழுத்துக்கள் முதலில் எழுதப்பட்டது பனை ஓலையில்தான் என்ற வகையில் பனைமரம் தமிழர்களின் அடையாளமாக உள்ளது. தமிழர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் அடையாளங்களை விடுவதில்லை. மலேசியா, ஈழம், தென்னாப்பிரிக்கா என அனைத்து இடங்களிலும் பனைமரம் உள்ளது. அதனால்தான் நம் முன்னோர்கள் பனைமரத்தை கர்ப்பவிருட்சம் என்று அழைத்தனர். பனை புள்ளினத்தை சேர்ந்த ஒரு தாவர பேரினம். பனைமரத்திலிருந்து ஆண் பனை, பெண் பனை, கூந்தம்பனை, சீமைப்பனை என 34 வகைகள் உள்ளது. இது வேறு எந்த மரத்திற்கும் இல்லாத சிறப்பு. பனைமரத்தில் இருந்து கிடைக்கும் பதநீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர வெப்பம், வியர்க்குறு போன்றவை நீங்கும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விதையை இந்த மண்ணில் விதைத்து கொண்டே இருங்கள். அதிலும் குறிப்பாக நம் மாநில மரம் பனைமரம் ஆகும். இந்த பனைமரங்கள் அழியும் தருவாயில் உள்ளது. அதனால் இந்த பனைமரத்தை பாதுகாப்பது தமிழர்களாகிய நம் கடமையாகும். நன்றி.